ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து இந்த சாயப்பா உன்னை நோக்கி வந்திருக்கேனாலே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம். ஆமேன் செல்லமே, நீயே சற்றும் எதிர்பாராத மாபெரும் அதிர்ஷ்டத்தை உன்னை நோக்கி கொண்டு வருவதற்காகவே இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். சாயப்பா, எப்போ பார்த்தாலும் எனக்கு ஆறுதல் மட்டும்தான் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது போல் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் முன்னேற்றமும் வரல. இருந்தாலும் நான் உங்களையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு என்னிடம் கேட்டதற்கு இப்போது நான் பதில் சொல்ல வந்திருக்கேன். எதுவுமே காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நான் நடத்தவில்லை என் செல்லமே. இப்போது நீ சோர்ந்து போயிருக்கிறத பார்த்துட்டு தான் உன்னை தேத்தி ஆறுதல் சொல்லி என் கடமையை செஞ்சு என் பொறுப்பை நிறைவேற்றி உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்காக அதிர்ஷ்டத்தை உன்கிட்ட சேர்க்க வந்திருக்கேன். கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். புன்னகையோட நம்பிக்கையோட இந்த சாயப்பா நான் சொல்றத கேளு. உனக்கு வரும் தடைகளை நினைச்சு நீ வருந்தாதே என் செல்லமே. உனக்கு வரக்கூடிய தடைகளை நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். அதான் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டாயல்லவா. கண்டிப்பா உனக்கான வெற்றி பாதையை நானே உருவாக்குறேன். நீ எதை கண்டும் பயப்பட வேணாம். இந்த சாயப்பா உன் கூடவே உன் வீட்டில் இருந்து உனக்கான நன்மைகளை செஞ்சு தருவேன். நீ என்ன செய்கிறியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும்னு தெரியும் அல்லவா. முடிஞ்ச அளவுக்கு எப்போதும் எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. நாளும் உனக்கு நல்லதையே நீ நினைக்கும் போது உன் வாழ்க்கையிலையும் நல்லதே நடக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்வேன். என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற உன்னுடைய நம்பிக்கையை நான் காப்பாற்றும் விதமாக உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற்று தருவேன். நம்பிக்கை மிக்க நபர் ஒருவரின் மூலமாக உனக்கான உதவியை நான் செய்து முடிப்பேன் என் செல்லமே. நீ எந்த சந்தேகமும் இல்லாமல் யார் உனக்கு உதவி செய்தாலும் அதை மனசார ஏற்றுக்கோ. உன் நல்ல எண்ணத்துக்கு பல நன்மைகள் உண்டாகும்படி உன் வாழ்க்கையை உயர்த்தி அமைப்பேன். பல நாட்களாகவே நான் வேண்டது கிடைக்குமா கிடைக்காதான்னு குழம்பிக்கிட்டு இருக்க உனக்கு என் மேலே முழு நம்பிக்கை வைத்ததின் பலனாக நீ வேண்டிய அனைத்தையும் உன் கைகளில் சேர்ப்பதற்காகவே இந்த சாயப்பா வந்திருக்கேன் என் செல்லமே. நான் உனக்கு ஆசையோடு தர்றத நீ தட்டி விட்டுறாத. எப்போதும் மனசை உறுதியாக வச்சுக்கோ. எதை நினச்சும் சோர்ந்து போக வேண்டாம். கண்டிப்பாக உன் நிலைமை மாறும். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நீ நினைக்கும்போது ஏன் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய உனக்கு அனைத்து விஷயங்களையும் சரியாக சிறப்பாக நடத்தி முடிப்பேன். தேவையில்லாத விஷயத்தில் நீ கவனம் செலுத்துவதோ தேவையற்ற விஷயங்களுக்கு நீ ஆசைப்படுவதோ வேண்டாம். நீ காத்திருந்து காத்திருந்து ரொம்ப வலியோட வேதனையோட இப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு எனக்கு தெரியும். உனக்காகவே எல்லையில்லாத ஆனந்தத்தை அனுபவிக்க செய்வேன். உன் வாழ்க்கையில் இப்போது மகிழ்ச்சி ஆரம்பமாக போகுது. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையை நீ என்னிடம் ஒப்படைச்சிட்ட பிறகு இனி உனக்கு என்ன கவலை? எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு தைரியமாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்ல நிலைமை உண்டாகும். நீ எதிர்பார்த்த பண வரவை உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நம்பிக்கை இழக்காம ஆக வேண்டிய வேலையை மட்டும் பார்த்தினா போதும். தற்போதைய சூழ்நிலையை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கை இப்படியே இருந்துருமோ நினச்சி பயப்படாத. கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடுத்தீனா எல்லாத்தையும் நானே சரி செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ எனக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சினா என் மேலே முழு நம்பிக்கை வச்சா மட்டும் போதும். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்போ செய்யணும்னு அனைத்தும் எனக்கு தெரியும். எந்த அளவுக்கு உன்னால் பாரத்தை சுமக்க முடியுமோ அதை தாண்டி உனக்கான பாரத்தை உன் கைகளில் கொடுக்க மாட்டேன். இப்போதே உன் நிலைமையையும் வாழ்க்கையையும் மாற்றி அமைச்சு எல்லாரும் உனக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுக்கும்படி உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்த போகிறேன். நீ வேண்டி கேட்ட அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. அது வரைக்கும் பொறுமையாக இருந்துவிடு என் செல்லமே. ஒரு சிறப்பான நல்ல விஷயம் இப்போ உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. கவலையோடும் கஷ்டத்தோடும் இருக்கும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போகிறேன். எது நடந்தால் உனக்கு நல்லதோ அதையே நான் நடக்க செய்வேன். இன்னும் சரியான வேலை அமையலையேன்னு, சரியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படுற உனக்கும் உன்னுடைய திறமைக்கும் உன்னுடைய நல்ல குணத்துக்கும் சேர்த்து நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரதான் போகிறேன். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது
நீ கேட்டதையெல்லாம் நிச்சயம் பெறுவாய் என் செல்லமே. அனைத்தையும் ஒரு நொடியில் மாற்றக்கூடிய இந்த சாயப்பா உனக்காக எதுவும் செய்ய மாட்டேனே நினைச்சு கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் நிச்சயம் உன்னை நானே நல்வழிப்படுத்துவேன். என் மேல உனக்கு கோபப்படுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நீ வருத்தப்படுறதை தான் என்னால் தாங்க முடியல. நான் உன் வாழ்க்கையில உனக்கு எதுவுமே செய்யாம இப்படியே உன்னை விட்டு வச்சிருக்கேன்னு நினைச்சு வருத்தப்படாத. நீ நல்ல பிள்ளையாக இருப்பதால் தான், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போனதால தான் நான் உனக்கு சோதனைகளை கொடுக்குறேனே தவிர கூடிய சீக்கிரம் உன் எல்லா பிரச்சனைகளையும் நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். இந்த நிலைமை கண்டிப்பா மாறும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுது. இந்த சாயப்பா நானே உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம்ன்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. தடைகளை தாண்டி நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுறேன். நீ எதை பற்றியும் பயப்பட வேணாம். நீ நினைப்பது சரியாக இருந்தாலும் சில விஷயங்களை செயல்படுத்தும் போது ரொம்ப கவனமாக செய்யணும். சில மனிதர்கள் உன் கூடவே இருந்து உனக்கு துரோகம் செய்வாங்க. நீ தான் அந்த துரோகத்தை மறந்துவிட்டு நீயாக இருந்து கொண்டு உனக்கான வேலைகளை கவனமாக செய்யணும் என் செல்லமே. நேரத்துக்கும் காலத்துக்கும் தகுந்தாற் போல யார் எப்படி வேணாலும் மாறட்டும். அதுக்கான காலம் வரும்போது அவங்க நிச்சயமா தவற புரிஞ்சு திருந்துவாங்க. நீ எப்போதும் உன் மனசை லேசா வச்சுக்கோ. எதையும் நினைச்சு கவலைப்பட்டு உன் உடம்பை கெடுத்துக்காத. நீ எத்தனை முறை மனசுடைஞ்சு போயிருக்குன்னு உனக்கு தெரியாது. ஆனா நீ ஒவ்வொரு முறை மனசுடைஞ்சு போகும்போதும் இந்த சாயப்பா தான் உன்னை கை தூக்கி விடுறதுக்காக ஏதாவது ஒரு நபரின் மூலமாக உன்னை தேடி வந்தேன். நீ என்னை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த சாயப்பா உன்னை விட்டு விலகி போக மாட்டேன் என் செல்லமே. நான் தான் உனக்கு துணையாக இருப்பேன்னு என் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய உனக்கு நான் என்ன செய்யணுமோ அந்த நியாயத்தை செய்வேன். நீ இழந்து போன அனைத்தையும் மீண்டும் பெறுவதற்கு நான் உனக்கு உதவியா வழிகாட்டியா இருப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில எல்லாமே சரியாக நடந்தாலும் கூட ஏதோ ஒரு மன வருத்தம் உன்னை ஆட்டி படைக்கிறது எனக்கு நல்லா புரியுது. சில நேரங்கள்ல உனக்கே உன்னை பிடிக்காம நீ புலம்புற. உன் மனசுல நினைக்கிற வருத்தத்தை நினைச்சு கவலைப்படாம அமைதியாக இரு. இந்த சாயப்பா உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். நம்பிக்கையோடையும் நீ பொறுமையோடையும் இருக்கும்போது கண்டிப்பா நல்லது மட்டுமே நடக்கும். இப்போது நீ அனுபவித்த தோல்விகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். தோல்வி கூட ஒரு விதத்தில் உனக்கு நன்மையை தான் கொடுத்துருக்குன்றத புரிஞ்சுக்கோ. இனி எல்லா தோல்விகளையும் தாண்டி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ கண்கலங்கி இருக்கும் விஷயங்களை சரி செஞ்சு நீ சந்தோஷமாக வாழும்படி செய்ய போறேன். யார் உன்னை என்னன்னாலும் பேசட்டும். உன்னை முழுவதுமாக அறிந்த இந்த சாயப்பா உன் நல்ல மனசுக்கு ஏற்றார் போல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க தான் போறேன். என்னை மனசுல நினைச்சுக்கிட்டு நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி உன்னை மேலோங்கி உயர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.